இப்போ லைவ்ல நம்ம கூட யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம லெஜண்ட் கேதார் ஜாதவ் தான். நம்ம சிஎஸ்கே இந்த லெவலுக்கு வந்ததுக்கு இவர் தான் காரணம்னு சொல்லலாம். சார் ஒரு கேள்வி, நீங்கள் எதுவுமே பண்ணலை ஆனால் டீமுக்குள்ளே இருக்கீங்க, இதுக்கு என்ன காரணம்? உங்கள் டேலண்டா? டேலண்ட்லாம் ஒன்றும் இல்லை பிரதர். பேட்டிங் இல்லை, பவுலிங் இல்லை, ஃபீல்டிங் இல்லை, ஆனால் டீமுக்குள்ள எல்லாம் இவர் கிரவுண்ட்ல ஆட மாட்டாரு, ஆனா இந்த மாதிரி பாட்டு போட்டா சூப்பரா ஆடுவாரு. கமா எல்லாம் ஆடுங்க. மச்சான், இது டோனியோட 200வது மேட்ச். இது வரைக்கும் ஒரு ஆள் செஞ்சுரி அடிச்சு பார்த்துருப்பேன், ஆனால் டபுள் செஞ்சுரி அடிச்சு பார்த்துக்கிறியா? இப்போ பார்ப்பேன். யார்? டோனி. தோனி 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 தோனி. ஆனால் மச்சான் உங்கள்கிட்ட உடனே பாராட்டலாம்டா. ஒருத்தனுக்கு கான்ஃபிடன்ஸ் இருக்கலாம், ஆனால் அதுக்குன்னு ஓவர் கான்ஃபிடன்ஸ் இருக்கக்கூடாது. முதல்ல 100 அடிக்கிறான்னு பார்ப்போம். பார்த்துன்னு தானே இருக்கேன், பார்ப்போம். என்னடா 200 அடிப்பாரு 300 அடிப்பாருன்னா 28 ரன்ல அவுட் ஆயிட்டாரு. கிழி முடிஞ்சு போச்சு. கிளம்பு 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 கிளம்பு. அவர் அவுட் ஆகல, அவுட் ஆக்கப்பட்டா இது அன்னை நாடு செஞ்ச சதி, அதுல நீயும் ஒரு பங்கு. சுத்த ஆரம்பிச்சிட்டான்டா கொம்ப. போடாடே போடா. தோனி அவுட் ஆனதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. அந்த ரீசன் என்ன தெரியுமா? நம்ம கேதார் ஜாதவ் தான். நம்ம கேதார் ஜாதவ் பார், இப்போ இறங்கி 50 அடிக்க போறாரு. யாரு? ஜாதவ். டேய், போன மேட்ச் நீ பார்த்துட்டு தான் பேசுறியா? உனக்கு இருக்கிறது மன தெரியும் ஓவரா இருக்குடா. போன மேட்ச் இந்த மேட்சை பாடுறா. பாப்போண்டா, அப்பதான் பாப்போம். அவுட்டு 7 ரன்ல 4 பண்ணா அவுட்டு. போச்சா? போச்சு. ட்ரீம் டூல்ல வேற போச்சு. டேய் யாரா நீ? சார், நான் ட்ரீம் டூல்லேருந்து வந்திருக்கேன் சார். இது வரைக்கும் கேதார் ஜாதவை யாருமே எடுத்ததில்லை. நீங்கள் மட்டும் எடுத்திருக்கீங்கன்னா உங்கள் மனதத்தை பாராட்டி கம்பெனி தரும் அரிய பரிசு. இந்த கருமத்தை வர பண்ணி தொலைச்சிருக்கியா நீ? டோனி, போன மேட்ச் நீங்கள் வந்து யங்ஸ்டர்ஸை ஸ்பார்க்கே பார்க்கலன்னு சொன்னீங்க. அப்படி யங்ஸ்டர்ஸை இல்லாத ஸ்பார்க்கை நீங்கள் கேதார் ஜாதவ் என்ன பார்த்தீங்க? இந்த கேள்வி நீங்கள் கேட்பீங்கன்னு தெரியும், அதனால தான் ஜாதவ் கையோட கொண்டு வந்துங்க. ஜாதவ், உங்கள் ஸ்பார்க் காட்டுங்க. ஸ்பார்க் பார்த்தீங்களா? போதும். ஜாதவ், நீங்கள் போகலாம். சுட்டி குழந்தை, அந்த பால் புட்டி எங்கே வச்சிருக்கீங்க? ஆமாம் டோனி, நான் இல்லைன்னா ஏதோ மேட்ச் அடித்து ஜெயிக்கிற மாதிரியே என்னை துரத்தி விட்டீங்களே. நீங்கள் சின்ன பசங்களை எடுத்தீங்க, ஜெயிச்சிட்டிங்களா? ஜெயிக்கல. நானாவது பரவாயில்ல, 7 பாலுக்கு 4 ரன் எடுத்தேன். அவனுங்க முட்டை ரன் அடித்தானுங்க. டோனி, நான் உங்களுக்கு ஒரு சூப்பர் சஜஷன் சொல்கிறேன். அடுத்த மேட்ச் என்ன எடுத்துக்கோங்க, உங்களுக்கு நான் செஞ்சுரி அடிச்சு தரேன். அடுத்த மேட்ச் நம்ம விளாட்றோம், பிளே ஆஃபுக்குள்ளே போகிறோம். என்ன ஓகேவா? கூட பரவாயில்ல, ஆனால் உங்களை வச்சு ஆட மாட்டான், இவங்க இவ்வளோ வச்சு அடிக்கிறேன். நீ கிளம்பு, காத்தோட்டம். ஓகே ஓகே, தேங்க்யூ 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 தேங்க்யூ. மச்சான், எம்பளே படாத. சிஎஸ்குள்ள வாய்ப்பு இன்னும் நிறைய வாய்ப்பு இருக்கு. எப்படி? 3 மேட்ச் இருக்கு, அது ஜெயிச்சிட்டோன்னு வச்சுக்கேன். எனக்கு நீங்கள் முதல்ல ஜெயிக்கணுமே. ஜெயிச்சிட்டோன்னு வச்சுக்கேன், 10 மேலே வாக் அவுட் குத்துறல, அப்போ நாங்கள் உள்ள போவோம். டேய், அவனுங்க உள்ள போறானுங்களோ இல்லையோ, இப்படியே நீ பேசியிருந்தா உன்னை வந்துட்டு நான் உள்ள போயிடுவேன்டா.